ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் எக்ஸ்பிரஸ் தமிழன். நம்ம சேனலில் சேல்ஸ் கரண்டி தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் என்னோட அதர் சேனல்ஸோட லிங்க் கொடுத்துருப்பேன். ஆன்லைன் கேரளா, எக்ஸ்பிரஸ் தமிழன் 2.0, கேபின் ட்ரேடர், அந்த 3 சேனலையும் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் கந்திரிய வண்டி Eicher 1110 ஹைடெக் பாடி ட்ரக்கு. இந்த ட்ரக் பற்றிய முழு விவரங்களை தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர பாருங்கள். AMCS ஆட்டோ கன்சல்டிங். அனைத்து விதமான வாகனங்களை வாங்கவும் விற்கவும் அணுகவும் AMCS ஆட்டோ கன்சல்டிங். அனைத்து விதமான வாகனங்களுக்கு ஃபைனான்ஸ் மற்றும் இன்சூரன்ஸ் செய்ய அணுகவும் AMCS ஆட்டோ கன்சல்டிங். மெயின் பிரான்ச் சென்னையில் இருக்குது. அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர், யூடியூப் சேனலோட லிங்க்கு, டெலிகிராம் லிங்க்கு எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை ஏதாவது டீலர்ஸ் பார்த்துட்டு இருந்தால் உங்கள்கிட்ட சேல்ஸுக்கு இருக்க வண்டியை என் வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபுல் டீட்டெயில்ஸோடு சென்ட் பண்ணி விடுங்க. ஃப்ரீயாக ப்ரொமோட் பண்ணி தரேன். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திய வண்டி Eicher 1110 ஹைடெக் ட்ரக். இந்த ட்ரக் 2018 மாடலு, 24 ஃபீட், அதாவது 24 ஃபீட். எஃப்சி, இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. எஃப்சி 5 மாதத்துக்கு இருக்குது, இன்சூரன்ஸ் இன்னும் 5 மாதத்துக்கு இருக்குது, டேக்ஸும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி இப்போது கோபிச்செட்டி பாளையத்தில் போனால் பார்க்கலாம். செகண்ட் ஓனர்கிட்ட தான் இருக்குது. 2018 மாடலு, 6 டயருமே ஒரிஜினல், 80 to 90% வரை இருக்குது. 2018 மாடல், எஃப்சி, இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. செகண்ட் ஓனரு, எல்லா டயருமே ஒரிஜினல், 80 to 90% வரை இருக்குது. இந்த லாரிக்கு 16 லட்சம் ரூபா தான் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. அதாவது 16 lakhs தான் ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற சேனல் வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம கேபின் ட்ரேடர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அப்புறமா எக்ஸ்பிரஸ் தமிழன் ஷார்ட்ஸ்னோட சேனலில் க்ரியேட் பண்ணியிருக்கேன். அந்த சேனலோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. அந்த சேனலில் ஓவரால் நல்லா போய்ட்டுருக்கு. நீங்களும் போய் விசிட் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.